வாகனவியல் தமிழ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத். வாகனவியல் தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம டியூப்லெஸ் டயர்லாம் மாற்றும் போது என்ன ஆகுனா, அந்த டயரை வந்து கழட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மெக்கானிக்கலாம். அது என்ன பண்ணுவாங்க, அதுவும் டயரோட சைஸ் பெருசாக இருந்தது, இந்த 130 இல்லை 140 சைஸ்லாம் இருந்துச்சுன்னு வச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக கழட்டுது. அதுக்காக என்ன பண்ணுவோம், ஷோரூம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மிஷின் ஹைட்ராலிக் மிஷினில் வச்சு கொடுத்து கழட்டி மாட்டி எடுத்துகிட்டு வருவோம். அதுக்கு அவங்களுக்கு ஒரு 100 ரூபாய் லேபர் வர தரணும். இல்லைனா சில மெக்கானிக் அந்த மிஷின் வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் அந்த மாதிரி மிஷின் இல்லாதவங்க இந்த மாதிரி டியூப்லெஸ் டயரில் பார்த்தீங்கன்னா, இது வந்து 140 சைஸ். இதோட பீடிங் வந்து நம்ம அழுத்தி விட வைக்கவே முடியாது, டைட்டாக இருக்கும். இப்போ காற்று இறக்கணுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயர் வந்து கேப் விடாது, நம்ம லிவர் போட்டு கட்ட முடியாது. இதை வந்து நம்ம சிம்பிளாக நம்ம கடையில் இருக்கிற ரேம்பை வச்சு ஈஸியாக கட்டலாம். அது எப்படி சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ரேம்பு வந்து மேக்ஸிமம் எல்லா மெக்கானிக் ஷீட்லேயும் இருக்கும். இதை வச்சு நம்ம அந்த டயரை கட்டிடலாம். நம்ம ரேம்பை வந்து ஓரளவு ஹைட் தூக்கிட்டு இந்த இடத்துல வந்து இதுதான் வந்து ரேம்ப் வந்து இந்த இடத்துல வந்து சீட்டிங் ஆகும் கீழே இறக்கும்போது. இதுக்கு நடுவில் நம்ம டயர் அப்படி வச்சுட்டு ரேம்ப் இறக்கும்போது அந்த ரேம்ப் வந்து நல்லா பல்ஜ் பண்ணி நம்ம வந்து டயரை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துரும். இப்போ எப்படின்னு பார்க்கலாம். இருக்குப்பா, கரெக்டாக வீல் மேலே இறங்காமல் கரெக்டாக டயர் மேலே இறங்குற மாதிரி வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா டயர் கேப் விட்டுச்சு. இதே வேலையை தான் அந்த மிஷின் ஹைட்ராலிக் மிஷினும் செய்யும் ஷோரூமில். நம்ம ரேம்ப் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். தூக்குப்பா. இது மாதிரி ஒரு 2 தடவை ஒரு அடி தள்ளி வச்சு நம்ம அது மாதிரி பல்ஸ் பண்ணும்போது டயர் நமக்கு கேப் விட்றோம். ஈஸியாக நம்ம வந்து டயரை கட்டிடலாம். இறக்கு ஏற்று. ஏன்னா இதுக்காக நம்ம ஷோரூம் போக தேவையில்லை. அந்த மிஷின் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ரேம்ப் வச்சு ஈஸியாக கட்டிடலாம். நான் இப்படி தான் கட்டுவேன் எந்த வண்டி டயர் இருந்தாலும். தூக்கு. இருக்கு. தூக்கு. அவ்வளோதான். அவ்வளோதான், போதும். இப்போ நம்ம டயரை கழட்டி பார்ப்போம். பண்ணிக்கலாம், கழட்டி பார்த்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பீடிங் நல்லா கேப் விட்டுச்சு. நம்ம கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எதுவும் டேமேஜ் இல்லாமல் சுற்றி அதில் வச்சு அடிச்சுட்டு நாஸ்தி பண்ண தேவையில்லை, ஈஸியாக கழட்டிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டைட்டாக இருக்குது. இதையே நம்ம வச்சு ஃப்ரீ பண்ணிக்கலாம். அதே மாதிரி இருக்குப்பா. தூக்கு. பொறுமையாக இருக்குது. அது இப்போ லிவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இன்னும் தூக்கு. போதா இருக்கு. தூக்கு. போதும். தூக்கு. இப்போவே கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகிட்டு இருக்கோம். இருந்தாலும் இன்னொரு தடவை அழுத்திப்போம். போடு. இறக்குப்பா. இறக்கு. தூக்கு. போதும். ட்ரை பண்ணி பாப்பா. பார்த்தீங்கன்னா கேப் விட்டுச்சு. ஈஸியாக டயரை கழட்டுற அளவுக்கு நமக்கு பீடிங் வந்து கரெக்டாக லூஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம டயரை ஈஸியாக கழட்டிக்கலாம். அவ்வளோதான். நமக்கு எதுவும் டேமேஜ் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் சுற்றி அதில் அடித்து பீடிங் விட வைப்பாங்க. அப்போ என்ன ஆகுனா இந்த கார்னர்லாம் டேமேஜ் ஆகிடும். டியூப்லெஸ் டயர் மாற்றினதுக்கப்புறமும் லீக் ஆகும் அந்த ஓரம்லாம்.
அது மாதிரிலாம் சுற்றி எல்லாம் அடிக்காமல் நம்ம ரேம்ப் வச்சு ஈஸியாக கட்டிடலாம். சுற்றிட்டு வேலை முடிச்சு. இப்போ நம்ம புது டயரை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். டியூப்லெஸ் டயர் மாட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோன்னா இந்த பீடிங்லாம் நல்லா செக் பண்ணோம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி சொரன்னு இருந்துச்சுன்னா இந்த பீடிங்கில் வந்து காற்று லீக் ஆகும். அதாவது பஞ்சரே இல்லாமலே வந்து டயரில் காற்று இறங்கிட்டே இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்குது என்ன பண்ணோன்னா டயர் புது டயர் மாற்றுறதுக்கு முன்னாடி அந்த பீடிங்லாம் எமர் ஷீட் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடணும். இது மாதிரி அந்த பீடிங் நல்லா தேய்ச்சி நமக்கு சாஃப்டாக க்ளீன் பண்ணும்போது பீடிங்கில் காற்று லீக் ஆகிற ப்ராப்ளம் வராது. இப்போ பார்த்தோன்னா அந்த கார்னர் ஃபுல்லாக நம்ம சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துட்டோம். நம்ம தடவி பார்த்தோன்னா நல்லா சும்மா அப்படி சாஃப்டாக இருக்கணும். எதுவும் மேடு பள்ளம் வரக்கூடாது. மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா காற்று லீக் ஆகும். இதே மாதிரி இந்த பக்கமும் க்ளீன் பண்ணணும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சொரன்னு இருக்கு பாருங்கள். இது மாதிரி சொரன்னு இல்லாமல் க்ளீன் பண்ணணும் பக்காவாக. நம்ம ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாக சாஃப்டாக க்ளீன் பண்ணிட்டோம். அந்த சொரப்பு எதுவும் இல்லாமல் சாஃப்டாக பண்ணியாச்சு. அடுத்து நம்ம டியூப்லெஸ் மவுத்தோட கண்டிஷன் செக் பண்ணிடலாம். மவுத்து நல்லா இருக்கா பார்த்துக்கலாம். மவுத்து ஒரு வேளை டேமேஜோ இல்லை கிராக் எதுனா இருந்துச்சுன்னா ரப்பர் ஹார்டாக இருந்தால் மாற்றிக்கலாம். இதில் அந்த அளவுக்கு எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நம்ம அப்படியே மாட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு டயர் எடுத்து அதோட ஏரோ மார்க் செக் பண்ணிக்கணும். எந்த பொசிஷனில் கொடுத்துருக்காங்கன்ட்டு. வீல் வந்து இந்த ரொட்டேஷனில் இந்த டைரெக்ஷனில் ரொட்டேஷன் ஆகும். நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அம்புக்குறியோட டைரெக்ஷனை பார்த்துக்கணும். பார்த்துட்டு லைட்டாக க்ரீஸ் பீடிங்கில் வந்து க்ரீஸ் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் க்ரீஸ் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் க்ரீஸ் போட்டால் சீடிங் ஆகும். எம்ஆர்எஃப் ஷோரூம்லேயே நம்ம டயர் மாட்டும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல க்ரீஸ் போட்டு தான் மாட்டுவாங்க. ஏன்னா அப்போ தான் டயர் வந்து கரெக்டாக சீடிங் ஆகும். டியூப்லெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் க்ரீஸ் போடாமல் போட்டிங்கன்னா ஒரு இடத்துக்கு ஒரு இடம் ஏற்ற இருக்கமாக இருக்கும். பீடிங் வெளில வராது. அப்போ என்ன ஆகும்னா வண்டி வந்து வாப்ளிங் ப்ராப்ளம்லாம் வரும். லைட்டாக க்ரீஸ் போட்டோன்னா கரெக்டாக சீடிங் ஆகும். அவ்வளோதான். ஓகே, முடிஞ்சு. இப்போ ஏரோ மார்க்கை செக் பண்ணி மறுபடியும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த டைரெக்ஷன் தான் ரொட்டேஷன் ஆகும். இந்த டைரெக்ஷனில் போட்டுடலாம். டயரை ஃபஸ்ட்டு அப்படி வச்சு எழுத்துனா ஒரு பக்கம் உள்ளே போயிடும். அதை எடுத்து காலால் பீடிங் எல்லாத்தையும் சீடிங் பண்ணிடணும். அவ்வளோதான். நம்ம டயர் மாட்டி முடிச்சிட்டோம். அடுத்து மவுத்து போட்டு மவுத்தோட நீடில் வால்வு அதை போட்டு அதை டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிட்டு டயரோட பீடிங்லாம் நல்லா சும்மா தட்டிங்க. சீட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ காற்று பிடிச்சோன்னா காற்று சல்லுன்னு ஏறும். டயர் சீட்டிங் ஆகாமல் சவுண்டு வரும், பயந்துடாதீங்க.
ஓகே, ப்ரெஷர் செக் பண்ணிடலாம். 25 40 வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காற்று பிடிச்சிட்டு சைடில் பீடிங்கில் எங்கேயாச்சும் காற்று லீக் ஆகுதான்னு செக் பண்ணணும். ஓகே, 40 கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம டயரில் பீடிங்கில் ஏதாவது காற்று லீக் ஆகுதான்னு செக் பண்ணணும். இது மாதிரி ஷாம்பு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை அந்த பீடிங்கில் ஸ்ப்ரே பண்ணோன்னா பபுள்ஸ் வரது நமக்கு நல்லா தெரியும். பபுள்ஸ் ஏதாச்சும் வந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் டயரை கழட்டி க்ளீன் பண்ணி மறுபடியும் மாட்டணும். எமர்ஜென்சியில் அந்த இடத்துல பீடிங் லீக் ஆகிற இடத்துல க்ளீன் பண்ணி மறுபடியும் மாட்டினா தான் கரெக்டாக வரும். இல்லை ஏதாவது வீலில் ஏதாவது பெண்டு இருக்கான்னு செக் பண்ணணும், கிராக் இருக்கான்னு செக் பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து காற்று லீக் ஆகும் பீடிங்கில். பார்த்திங்கன்னா அந்த பீடிங் ஏதாவது பபுள்ஸ் வருதான்னு செக் பண்ணணும். வந்துச்சுன்னா நம்ம மறுபடியும் டயரை கழட்டி செக் பண்ணுற மாதிரி இருக்கும். டியூப்லெஸ் டயர் ஃபிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக கம்பல்சரியாக செக் பண்ணணும். புதுசாக எதுவும் பபுள்ஸ் வரல. ஓகே, இந்த பக்கம் ஓகே. அப்படியே இதுக்கு ஆப்போசிட் சைடு பார்ப்போம். இதுலேயும் எதுவும் பபுள்ஸ் எதுவும் வரல. ஓகே, பக்காவாக சீட்டிங்காக இருக்குது டயரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம இதை வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். மவுத்து கேப்பை ஞாபகமாக ஃபிக்ஸ் பண்ணணும். இல்லைனா மவுத்தில் வந்து தண்ணி போய்டும், மண்ணு போய்ட்டு காற்று லீக் ஆகும். மவுத்து கேப் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். கட் பண்ணி ஓகே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து ஒரு டியூப்லெஸ் டயரை எப்படி ப்ராப்பராக கழட்டி புது டயர் சேஞ்ச் பண்ணுறது சொல்கிற மெத்தட் இது. ஏன்னா பெரிய பெரிய சைஸ் டயர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லிவரால் கட்ட முடியாது, அது ஹைட்ராலிக் ப்ரெஸ்ஸில் தான் கட்ட முடியும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம மெக்கானிக் இருக்கிற ரேம்ப் மூலமாக ஈஸியாக கட்டி மாட்டிடலாம். எந்த டேமேஜ் இல்லாமல் ஈஸியாக கட்டலாம். அதுக்காக ஒரு சின்ன பதிவு தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.